பார்க்க போறதுல பார்த்தீங்கன்னா, எப்படிலாம் இருந்தா பகவானுக்கு நம்மள பிடிக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம் குவாலிட்டீஸு. நல்லபடியா பார்ப்போம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. பார்க்க போறதுல பார்த்தீங்கன்னா, எப்படிலாம் ஹரே கிருஷ்ணா. ஓகே. நம்ம இப்போ யூடியூப் லைவ் போயிட்டோம். நம்ம கிளாஸ் அப்படியே நம்ம நல்லபடியா ஸ்டார்ட் பண்ணுவோம். சாப்டர் 12 அதில நம்ம நேத்திக்கு 12 வெர்சஸ் வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்குமே என்னோட வணக்கங்கள். சரிங்களா? நம்ம வந்து பக்தி யோகம் பார்க்குறோம். பகவத்கீதையில மொத்தம் 18 அத்தியாயங்கள். அதில் ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் கர்மயோகம், 7லேருந்து 12 வரைக்கும் பக்தி யோகம், 13லேருந்து 18 வரைக்கும் ஞான யோகம், 4லேருந்து ஞான யோகம் பார்ப்போம். சரிங்களா? பக்தி யோகத்தில் கடைசி சாப்டர், பகவத்கீதையில் 12th சாப்டர் பக்தி சேவை. அதுதான் நம்மளுக்கு அல்டிமேட் டெஸ்டினேஷன் என்னன்னா பகவான் லோகம். அந்த பகவான் லோகத்தில் போய் நம்ம என்ன பண்ணுவோம்? பக்தி சேவை தான் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அதனால நம்மளுக்கு ஒரு விஷயம் ரொம்ப நல்லா தெளிவாக தெரிஞ்சிடும் பகவத்கீதை வாசிக்கும் போது. நான் சோல், பகவான் வந்து கிருஷ்ணா, அவங்களுக்கு நான் பக்தி செய்யணும் என்னைக்கும். அவங்க வந்து விபு, நம்ம வந்து அணு. அவங்களுக்கு வந்து எல்லாமே அன்லிமிட்டெட் ஐஸ்வர்யங்கள் எல்லாமே அன்லிமிட்டெட். நமக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும், அவ்வளோதான் மைன்யூட்டாக. பகவானுக்கு வந்து 64 குவாலிட்டிஸ் அப்படின்னா ஜீவாத்மாக்களுக்கு 50 குவாலிட்டிஸ் தான். அதுலேயும் 50 குவாலிட்டிஸோட யார் இருப்பாங்கன்னா பிரம்மா தான் இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அப்படியே தேவர்களில் வருவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஹியூமன்ஸில் தமோ குணத்தில், அப்புறம் ரஜகுணத்தில், சாத்விக குணத்துலலாம் இருக்கோமா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த குவாலிட்டிஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ நம்மளுக்குலாம் ரொம்ப மைன்யூட் குவாலிட்டிஸ் தான். அதனால் நம்ம வந்து எப்பயும் பகவான் நான் ஒன்றுன்னு நினைக்கக்கூடாது. அதே மாதிரி பகவானுக்கு நான் ஏன் பக்தி பண்ணணும்னு கேட்கவும் கூடாது. சரிங்களா? கண்டிப்பாக நம்ம பண்ணணும். இல்லைன்னா என்ன ஆகிடும் அப்படின்னா பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம இருப்போம். அது ரொம்ப சிரமமான விஷயமா இருக்குது. அதனால் இந்த ஹியூமன் லைஃப்பை நம்ம நல்லபடியாக நம்ம கொண்டு வந்துடணும் பக்தி பாதையில். அதுலேயும் பக்தி யோகம் பார்க்குறோம். இதில் நிறைய நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம் நேற்றுக்கு. ரூபத்தோட வழிபாடு பண்ணுறது சிறந்ததா, ரூபம் இல்லாமல் வழிபாடு பண்ணுறது சிறந்ததா அப்படின்றத பற்றி பார்த்தோம். அதில் வந்து ரூபத்தோட வழிபாடு பண்ணுறது தான் சிறந்தது, ரூபம் இல்லாமல் வழிபாடு பண்ணுறதுல சிரமங்கள் இருக்குது, ஃபால் டவுன் ஆகிடுவோம் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் பக்தி துணின் ஏணிப்படிகள் ரொம்ப அருமையாக அழகாக பார்த்தோம் இல்லையா? ஏன்னா வந்து பகவான் எவ்வளோ அழகாக உபதேசத்தில் சொல்லியிருக்காங்க. 8லேருந்து 12 வரைக்கும் அனன்ய பக்தி பண்ணி என்கிட்ட வந்துடு. அது முடியலையா சாதனா பக்தி பண்ணு. அதுவும் முடியலையா நிஷ்காம கர்ம யோகம் பண்ணு. அதுவும் முடியலையா ஞானத்தை விருத்தி பண்ணிக்கோ, தவம் பண்ணு. இது சகாம கர்ம யோகம். அதுவும் முடியலையா ஞானத்தை விருத்தி பண்ணிக்கோ. ஆனால் ஞானத்தை விட தியானம் சிறந்தது, தியானத்தை விட கர்ம பலனை தியாகம் பண்ணுறது சிறந்தது அப்படின்னு சொல்லி இந்தந்த பாதையில் ஏதாவது ஒரு பாதையில் நீ வந்துட்டேன்னா கண்டிப்பாக. ஏன்னா மற்ற பாதையில் நம்ம வந்துட்டா கூட அடுத்து நம்மளை அது எங்கே தான் கொண்டு போகும்? அனன்ய பக்திக்கு தான் நம்மளை கொண்டு போகும். சரிங்களா? சொன்னால் ஏதாவது ஒரு முறையில் என்கிட்ட பக்தி தொண்டில் வந்துடு அப்படின்றத ரொம்ப அழகாக பகவான் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ணருக்கு பிரியமானவராக மாறும் குணங்கள் அப்படின்றது தான். பகவான் நம்மளை பிடிக்கும்னா நம்ம இன்னும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த 13லேருந்து 20 ஸ்லோகங்கள் வரைக்கும் எப்படிலாம் அந்த பகவானுக்கு பிடிக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு. ஹரே கிருஷ்ணா ஸ்ரீதேவி மாதாஜி. யாரும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணுறாங்களா? ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஆ ஹரே கிருஷ்ணா நான் பண்றேன் மாதாஜி. மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி ஆஃபர் பண்றாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நமஸ்தே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஆஃபர் பண்ணி தேங்க்யூ கொடுங்க. மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாந்தன शलाघया शशुर उन्मीलितं येन तस्मै श्री कुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्दे अहं श्री गुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथन्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सह गणललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा कर्ण सिंधु दीनबंधु जगत्पदे गोपीशे गोपिका कांता राधा कांता नमोस्तुते.
தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரி பிரியே வாஞ்சா கல்பதருப்ஷ்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமிநிதி நாமினே நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரி போல் மாதாஜி. மகானோட அனுகிரகத்தில் நல்லபடியாக ஆஃபர் பண்ணி கொடுத்தீங்க மங்களாச்சரன். ஹரி போல். ஏன்னா அவங்க எல்லாரோட கைடன்ஸில் பிளெஸ்ஸிங்ஸில் தான் நம்ம பகவத்கீதை நல்லபடியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். ஸோ இதான் பக்தி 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 அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோமா, அந்த 9 வகையான பக்தி இதுதான். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், மந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் அப்படின்ட்டு 9 வகையான பக்தி. நேற்றுக்கு நம்ம இதை வந்து ரொம்ப விரிவாகவே பார்த்தோம் இல்லைங்களா. கேட்கறது, சொல்றது, நினைச்சிட்டு இருக்கிறது, அப்புறம் வந்து வழிபாட்டு முறை, நம்மகிட்ட என்ன வஸ்துலாம் இருக்கோ அதெல்லாம் பகவானோட வழிபாட்டில் கொண்டு வர்றது, பாத சேவனம், பகவானுக்கு திருவடி சேவை பண்ணுறது, வந்தனம் ப்ரேயர்ஸ் ஆஃபர் பண்ணுறது, தாசியம் அப்படின்றது வந்துட்டு அந்த மாஸ்டர் சர்வெண்ட் அந்த ஒரு நிலையில் நம்ம எப்பயுமே நம்ம இப்போ டே டு வர்ஷிப் கூட நம்ம பண்ணுறோன்னா, நான் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணக்கூடாது. பகவான் எனக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு நான் சர்வீஸ் பண்ணுறதுக்கு, அந்த பாவம் வந்து தாசிய பாவத்தில் வரும். சரிங்களா. எந்த இடத்துலையும் நான் அப்படின்றது இல்லாமல் பகவானோட அனுகிரகத்தில் பகவானோட அனுமதியில் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற ஒரு தாட் இருக்கு இல்லையா. மாஸ்டர் சர்வெண்ட் அந்த ஒரு நிலையில். அதுக்கு எக்ஸாம்பிளாக நம்ம ஹனுமானை பார்த்தோம், அப்புறம் கருடன் இவங்களாம நம்ம பார்க்குறோம். சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து சாக்கியமில் நட்பின் உறவில் இருக்கிறது அர்ஜுனன் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆத்ம நிவேதனம் அதில் வந்து பலி மகாராஜை நம்ம பார்த்தோம். அதான் நம்மளோட மனம், சொல், செயல் எல்லாம் பகவானுக்காக சமர்ப்பணம் பண்ணுறது. எந்த இடத்துலையும் வந்து ஃபால்ஸ் ஈகோ இல்லாமல், எந்த இடத்துலையும் வந்து நான் தான் செய்கிறேன் அப்படின்ற எண்ணம் இல்லாமல், மெட்டீரியல் ஆசைகள் எதுவும் இல்லாமல் பண்ணுறது தான். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா, என்னென்ன நிலைகளில் நம்ம வந்து பகவானை அடையலாம் அப்படின்றது. சரிங்களா. பக்தி தொண்டின் ஏணிப்படிகள் அப்படின்னு இருக்கலே உயர்ந்ததுன்றது அனன்ய பக்தி, பகவானுக்காகவே இருக்கிறது. அது வந்து பிரஜவாசிகளை நம்ம உதாரணமாக நம்ம பார்க்குறோம். சரிங்களா. சிலவங்களுக்கு பகவான் வந்து குழந்தையா பார்க்குற பாவம் வரும். அப்போ அவங்க வந்து யாரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, இவங்களை நந்த மகாராஜர், யசோதம்மா இவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுறது. சரிங்களா. ஸோ அந்த மாதிரி பகவானோட ஸ்பான்டேனியஸாக அவங்களுக்குலாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணனே கிடையாது. இயல்பாகவே இப்போ எனக்கு வந்து கிருஷ்ணாவை வந்து நினைக்கணும் அப்படின்னா நான் பிரயத்தனம் பண்ணணும். சாண்டிங் பண்ணும்போது ஃபோக்கஸ் கொண்டு வரணும். இப்போ நம்ம வந்து வேறு எதுவும் நினைக்கக்கூடாது, பகவான் நினைக்கணும் அப்படின்லாம் நம்ம கொண்டு வரணும். ஆனால் அவங்களுக்குலாம் எப்படின்னா கிருஷ்ணாவை மறக்கிறது தான் கஷ்டம். சரிங்களா. அனன்ய பக்தின்றது அதுதான். கிருஷ்ணா ஒரு க்ஷணம் நினைக்காம இருந்தால் அவங்களுக்குலாம் வந்துட்டு அது வந்து முடியாது. அந்த மாதிரி இருக்கிறது. சரிங்களா. அது உயர்ந்த நிலை அது. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ இந்த நிலை இல்லைன்னா சாதனா பக்தியில் நம்மளும் ஈடுபடுத்திக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். சரி, ஓகே, நம்ம மறக்கிறோம், நம்ம மறக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மள ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறது. அது சாதனா பக்தி. அதுக்கு வந்து சட்டதிட்டங்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம சிஸ்டம் சாண்டிங் அதுக்கு தான் பண்ணுறோம். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணுறோம். குருவை சேகரித்து அவங்களோட கைடன்ஸில் நம்ம பக்தி பண்ணுறோம் இல்லையா. இதெல்லாம் சாதனா பக்தியில் வந்துடும். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்காக செயலாற்றுதலில் நிஷ்காம கர்மயோகா, சகாம கர்மயோகா இதெல்லாம் வந்துடும். சரிங்களா. எனக்கு என்ன தெரியுமா அதை நான் பகவானுக்காக செய்கிறேன் அப்படின்னு. இன்னொன்று வந்து எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் பகவானுக்காக செய்கிறேன். சரிங்களா. அது நேற்றுக்கு எக்ஸாம்பிள் சொன்னேன். எனக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு இப்போ பகவானுக்கு பட்டர் ரொம்ப பிடிக்கும், அவல் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா. ஆனால் ஸ்பைஸியாக கொஞ்சம் ஏதாவது சாப்பாடு செய்கிறோம் அப்படின்னா அது வந்து இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்மளோட ஒரு விருப்பத்து எனக்கு இப்போ கொஞ்சம் ஸ்பைசி சாப்பிட்ணுன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் பகவானுக்கு சமையல் பண்ணி ஆஃபர் பண்ணி சாப்பிட்றேன் இல்லையா. ஸோ அப்போல்லாம் வந்து சக்காம என்னோட ஆசை அடங்கியிருக்கு. அந்த மாதிரி சக்காம கர்மயோகத்தில் நம்ம ஃபாலோ பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அதுவுமே முடியல அப்படின்னா குறைஞ்சபட்ச புண்ணிய செயல்களையாவது செய்யணும். அதில் வந்துட்டு பலன்களையும் பகவான்கிட்ட நம்ம சமர்ப்பணம் பண்ணிடுறது.
சரிங்களா? ஸோ அந்த முறையில. ஸோ இந்த மாரி ஏதாவது ஒரு வழியில ஆனா இந்த முறையில இருந்தாலும், கொஞ்சம் கொஞ்சமா தூய்மை அடைஞ்சு, தூய்மை அடைஞ்சு, தூய்மை அடைஞ்சு கடைசியில எல்லாருமே என்னன்னா, கண்டிப்பா பகவான்ட்ட அந்த அனன்ய பக்தியில வந்துருவோம். சரிங்களா? கண்டிப்பா. அது இந்த பிறவிலேயே சாத்தியம். ரொம்ப முயற்சி பண்ணோம் அப்டின்னா, சாதனா பக்தி நல்ல தீவிரமா, ஸ்திரமா பண்ணோம்னா. இல்ல கொஞ்சம் அப்டி கேர்லெஸ்ஸா பண்ணோம்னா, இன்னும் கொஞ்சம் பிறவிகள் நம்மளுக்கு தேவைப்படும். அதுதான். சரிங்களா? ஸோ ஆனா எல்லாருமே அனன்ய பக்தி வந்துரும். இப்ப நம்பலாம் ரொம்ப ஹேப்பியா இருக்கணும் ஒரு விஷயத்துல என்னன்னா, நம்ம இதெல்லாம் தாண்டிட்டோம். தாண்டி இப்ப சாதனா பக்திக்கு வந்துட்டோம். சரிங்களா? ஏன்னா இப்ப நம்ம குருவ ஸ்வீகரிக்கிறோம். 16 சாண்டிங் ஃபார் ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் அதுக்கப்புறம் அவங்க குடுக்குற அந்த கைடன்ஸ்ல நம்ம பண்ணும்போது, நம்ம சாதனா பக்தி அளவுக்கு வந்துட்டோம். அடுத்தது நம்ம இன்னும் நம்மள என்ன பண்ணணும்? உயர்த்திக்கணும். அனன்ய பக்திக்கு உயர்த்திக்கணும். பகவானோட அனுகிரகம், குருவோட அனுகிரகத்துல எல்லாமே நல்லபடியா நடக்கும். சரிங்களா? அ இப்ப நம்ப வந்து 13த் ஸ்லோகத்திலேருந்து நம்ப பார்க்கணும். இதுல வந்து பகவான் சொல்லியிருந்தாங்க. 12த்ல என்ன பார்த்தோம்னா, எதுவுமே இதுக்கு முன்னாடி சொன்னது. அனன்ய பக்தி, சாதன பக்தி, நிஷ்காம கர்மா, சகாம கர்மா எதுவுமே பண்ண முடியலனாலும், நீ வந்து என்ன பண்ணணும்? ஞானத்த விருத்தி பண்ணிக்கோ. ஆனா ஞானத்தோட தியானம் சிறந்தது. ஏன்னா தியானத்துல நம்ம மெட்டீரியலா கண்டாமினேட்டே ஆக மாட்டோம். அஷ்டாங்க யோகம் பார்க்குறோம் இல்லையா? மெட்டீரியல் டிசைர் எதுவுமே இருக்காது. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி, ஃபோக்கஸா மெடிடேஷன்ல பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? அது. ஆனா தியானம் நல்லதான்னா, அத விட சிறந்தது செயல் பண்ணு. ஆனா பலன எனக்கு தியாகம் பண்ணு அப்படின்னு பகவான் சொல்றாங்க. ஏன் பலன தியாகம் பண்ணு, தியாகம் பண்ணு அப்படின்னா, இல்ல நம்ம கர்ம பலன அனுபவிக்கணும். பிறப்பிறப்பு சுவிட்ச்ல வந்துருவோம். அது நமக்கு சிரமம். அதனால தான் பலன நீ தியாகம் பண்ணிடு. பாப செயல் பண்ணவே கூடாது. சரிங்களா? அதே மாரி நம்ம செய்ற நல்ல செயல்கள பகவானுக்கு ஆஃபர் பண்ணிடணும். அப்போ கர்மா 0வா இருந்தா தான் நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவான அடைய முடியும். இல்லன்னா அந்த கர்மாவ அனுபவிக்கிறதுக்காக திரும்ப பிறப்பு எடுப்போம். அதனால தான் பகவான் என்ன பண்றாங்க நம்மகிட்ட, கர்ம பலன தியாகம் பண்ணிட்டு, உன்னோட கர்மாவ செய். கடமைய செய். நிமித்த மாத்திரம்னு பார்த்தோம்ல 11th சாப்டர்ல. நம்ம ஒரு கருவி தான். நான் தான் ஆத்தாரம்ன்றது கிடையாது எதுக்குமே. எல்லாத்துக்கும் ஆத்தாரம் பகவான் தான். ஆனா நம்ப யாரு? அப்படின்னா நம்ப ஒரு கருவி. சரிங்களா? நிமித்த மாத்திரமா நம்மளோட செயல்கள செய்யும்போது, நம்மளுக்கு பற்றுதல் இல்லாம நம்ப செய்வோம். சரிங்களா? கர்ம பலன பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணிடணும். இப்ப நம்ம 12.13லேருந்து 20 ஸ்லோகம் வரைக்கும் பகவானுக்கு எப்படிலாம் இருந்தா பிடிக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸ்லோகங்களோட பார்க்கலாம். மாதாஜி 12.13, 14 ஸ்லோகங்கள் மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி வாசிச்சு கொடுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிச்சு கொடுங்க மாதாஜி. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ரே கருணா ஏவச்ச நிர்மமோ அகங்கார சமதோ கசாக கஸ்ருமி சிந்துஷ்ட சதாமி யோகி யதாத்மா திருஷ்ட நிஷ்ய மய்யா பிதா மனோ புத்திர் யோ மத் பக்த சமே பிரியே. ம். எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக தன்னை உரிமையாளனாக கருதுவானாக அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரி போல். நம்ம சொல்லுவோம்ல குழந்தைங்ககிட்ட. நீ வந்து விளையாடாம உட்காந்து படிக்கணும். அப்பதான் எனக்கு உன்னைய பிடிக்கும். அப்பதான் உனக்கு பிடிச்சது டிஷ்ஷ செஞ்சு தருவேன். அப்படின்ல நம்ம சும்மா ஒரு மெட்டீரியலா. ஆனா அதுக்கு டிவி பார்க்காம படிக்கிறதுன்றது எவ்வளோ கஷ்டமா இருக்கும். இல்லைங்களா? நம்மளே குழந்தையா இருக்கும்போது விளையாட போகக்கூடாது. உட்காந்து படி அப்படின்னும்போது நமக்கு சிரமப்படுவோம்ல. அந்த மாரி 13-19 ஸ்லோகம் வரைக்கும் பகவான் சொல்ற அம்சங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது, பர்சனலா எனக்கு தான் சொல்றேன். உங்க எல்லாருக்கும் ஓகே நல்லபடியா அது வந்துட்டு நீங்கலாம் அக்செப்ட் பண்ணிப்பீங்க. எனக்கு பர்சனலா நான் என்னைக்கும் கிருஷ்ணாவுக்கு பிடிச்ச மாரி இருக்கவே முடியாது. அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. சரிங்களா? ஏன்னா இதுல உள்ள அத்தனை அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் ஆ வந்துட்டு அது வந்து வாழ்க்கையில நம்மளால ஃபாலோ பண்ண முடியுமா? அப்படின்னும்போது கொஞ்சம் கொஞ்சம் இல்ல. எனக்கெல்லாம் 0 ஓகே நம்மளால முடியாதுன்னு தான் தோணுச்சு. ஆனா 20த் ஸ்லோகம் வரும்போது ஹோப் வந்துருச்சு. சரிங்களா? ஏன்னா பகவான் எப்பயும் நம்மள அப்படி கைவிட்ற மாட்டாங்க. 20த் ஸ்லோகத்துல சரி ஓகே என்னாலயும் முடியும். அப்படின்ற ஒரு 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 நம்பிக்கை. சரிங்களா? ஒரு ஹோப். பகவானோட அனுகிரகத்துல. ஓகே. இதுலயும் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பொறாமை இல்லாதவனாக. சரிங்களா? பகவத்கீதையில நெறைய இடத்துல நம்ம பார்க்குறோம். பொறாமைன்றது கூடாது. ஏன்னா
அது நம்மளுக்கு பக்தியில உதவாது. பக்தியில மட்டும் இல்ல, மெட்டீரியல் வாழ்க்கைக்கும் அது நம்மளுக்கு உதவாது. ஏன்னா, அதனால நம்மளுக்கு தீமை தான் ஏற்படும். யார்ட்ட பொறாமைப்படுறோமோ அவங்கள நம்ம துவேஷிப்போம். அதனால தவறான செயல்கள் செய்வோம். அதனால நம்மளுக்கு தவறான கர்ம பலன் வரும். அதனால யார் கஷ்டப்படுறா? நம்ம தான் கஷ்டப்படுவோம் இல்லையா? அதனால அது அறவே கூடாது. பொறாமையும் ப்ரைடும் கூடவே கூடாது. இருந்தா கிருஷ்ணகிட்ட போகவே முடியாது. சரிங்களா? அதை நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். அதுல ஒண்ணும் நம்மளுக்கு இது இல்லை. எல்லா உயிர்கள்கிட்டையும் அன்பான நண்பனாக, சரிங்களா? எல்லார்ட்டையுமே நண்பனா எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, பகவான் எல்லாருமே பகவான் டிவோட்டி தானே இல்லைங்களா? பார்ட் அண்ட் பார்சல், எல்லாருமே சோல் அப்படின்னும்போது பாரபட்சமே இருக்காதுல்ல. நம்ம கிராஸ்ல பார்த்தாதான், சரீரத்தை வச்சு பார்த்தாதான் இது அனிமல், இது பேர்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க வந்து நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்களை எனக்கு பிடிக்கும், இவங்களை எனக்கு பிடிக்காது, அதெல்லாம் நம்ம வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணுவோம். ஆனால் எல்லாரையும் சோலாக பார்க்குறோம் அப்படின்னும் போது, எல்லாருமே டிவோட்டின்னும் போது நம்மளுக்கு அதில் எந்த பாரபட்சமும் இல்லாதப்போ அது வந்து நம்ம எல்லாருமே என்ன பண்ண முடியும்? ரெஸ்பெக்ட் பண்ணுவோம். எல்லாத்தையும் பகவானும் இருக்காங்க. அப்போ சமமாக பார்க்க முடியும், நண்பனாக பார்க்க முடியும். தன்னை உரிமையாளனாக கருதாதவனாக, கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நிறைய பார்க்குறோம் இல்லையா? நான் தான் உரிமையாளன் நம்ம எதுலையுமே நம்ம சொல்லிக்க முடியாது. ஏன்னா எல்லாருமே பகவான்கிட்ட தான் வந்திருக்கோம். திரும்பி பகவான்கிட்ட தான் நம்ம எல்லாரும் ஐக்கியமாகறோன்றதையும் நிறைய இடத்துல நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டோம். ஸோ அது நம்ம மனசுல பதியுது அப்படின்னாலே நம்ம என்ன பண்ண மாட்டோம்? நான் தான் உரிமையாளன் நம்ம நினைக்க மாட்டோம். அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, இந்த அகங்காரம் ப்ரைடும் கூடாது, சரிங்களா? நான் நினைச்சதுன்னு அகங்காரம் வரும். நம்ம எல்லாரும் தான் பகவானோட பார்ட் அண்ட் பார்சல் ஆச்சு. ஸோ அகங்காரம் இல்லாமல் இருக்கணும். இன்ப துன்பங்கள் சமநிலையுடையவனாக அப்படின்றது, சரிங்களா? இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, கலங்காம இருக்கிறது அப்படின்னு ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம் இல்லையா? இன்பம் வரும்போது என்ன பண்ணிடுவோம்? ரொம்ப ஹாப்பி ஆயிடுவோம். நான் நினைச்சதெல்லாம் நடக்குது அப்படின்ற ஒரு ப்ரைடு வேற வந்துடும். துன்பம் போது என்ன ஆயிடும் அப்படின்னா, தோண்டு போயிடும் இல்லையா? ஸோ அப்போ நம்ம வேற ஏதாவது சிரமங்களை நம்ம அனுபவிக்கிற மாதிரி. ஆனால் ரெண்டுத்துலேயும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, சமநிலையோடு இருக்கணும் அப்படின்னு. சகிப்புத்தன்மை, நம்ம நம்மளை சுற்றி உள்ள விஷயங்களில் ஏதாவது நம்மளுக்கு விருப்பம் இல்லாதது இருந்தாலும் அதை நம்ம என்ன பண்ணிக்கணும்? சகிப்புத்தன்மையோட அதை நம்ம எடுத்துக்கணும். எப்பொழுதும் திருப்தியுற்று இருக்கிறது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதில் திருப்தியோடு இருக்கிறது, சரிங்களா? சொல்லுவாங்க, ஸ்பௌஸ் யார் நம்மளுக்கு கிடைச்சிருக்காங்களோ அவங்ககிட்ட நம்ம திருப்தியோடு இருக்கணும். நமக்குன்னு என்ன உணவு கிடைச்சிருக்கோ அதில் நம்ம திருப்தியோடு இருக்கணும். நமக்குன்னு என்ன வெல்த் கிடைச்சிருக்கோ அதில் நம்ம திருப்தியோடு இருக்கணும். இது நான் சொல்ல, சாணக்கியர் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த 3 விஷயத்தில் நம்ம எப்பயுமே எல்லாத்துலேயும் திருப்தியோடு இருக்கணும். ஆனால் முக்கியமாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒய்ஃப் ஹஸ்பண்டுக்காக இருந்தாலும் சரி, அந்த ஸ்பௌஸ் கிட்ட திருப்தியோடு இருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி உணவு, அதுக்கப்புறம் வெல்த், இதிலெல்லாம் திருப்தியோடு இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாத்துலேயும். நம்மளுக்கு ஏன் அதிருப்தி வரப்போகுது? நம்ம தான் கிருஷ்ணா அழகாக நம்ம கூடவே இருக்காங்க, பகவத்கீதை சொல்லி நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்த இது பானஃபைட் பரம்பரால் நம்மளை வந்து கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. நம்மளாம் எப்பயும் எப்படி இருக்கணும்? திருப்தியோடு இருக்கணும், சரியா? சுய கட்டுப்பாடு உடையவனாக, கண்டிப்பாக செல்ஃப் கண்ட்ரோலாக இருக்கணும். ஆஸ்டிரிட்டி, நோ மீட் ஈட்டிங், நோ இல்லிசிஸ், நோ கேம்லிங், நோ அதுக்கப்புறம் இன்னொன்று என்னது? சரி, ஓகே. இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும், ஓகேவா? தனது மனதையும் புத்தியும் எண்ணில் நிலைநிறுத்தி, இதை நம்ம பக்தி யோகம் ஃபுல்லாகவே நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? நம்மளோட மனசையும் புத்தியும் பகவான் மேலே நம்ம நிலைநிறுத்தணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உள்ள பக்தன் எனக்கு பிரியமானவன் அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். இப்போ நம்ம என்ன பார்த்தோமோ அதுதான் இங்கே வந்து சான்ஸ்கிரிட்டில் சொல்லி அதுக்கப்புறம் தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எனது சொந்த கர்ம வினையினால் இந்த நபர் எனக்கு எதிரியாக செயல்படுகிறார். எனவே அவரை எதிர்ப்பதை விட துன்பப்படுவதே சிறந்தது. இதுதான் கர்ம பந்தத்திலிருந்து விடுபடும் வழி அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். நம்மளுக்கு இப்போ யாராவது நம்மளுக்கு வந்து கெடுதல் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு போஸ்ட்மேன் மாதிரி தான் நமக்கு, சரிங்களா? நம்ம எங்கேயோ யாருக்கோ ஏதோ தீமை பண்ணியிருந்தோம் அப்படின்னா, விகர்ம பண்ணியிருந்தோன்னா அதை அந்த கர்ம பலன் அவங்களால நமக்கு வருது, அவ்வளவுதானே தவிர நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, திருப்பி அவங்ககிட்ட நம்ம ரியாக்ட் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும்? மறுபடியும் இன்னும் அதிகமான கர்மா தான் வரும் இல்லையா? ஏன்னா நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்தவங்ககிட்ட நம்ம மேக்ஸிமம் என்ன பண்ணுவோம்? திரும்பி அவங்ககிட்ட நம்ம ரிவெஞ்ச் தான் எடுப்போம். அப்போ அதுவுமே என்ன ஆகுது? பேட் இது தானே இல்லையா? பேட் கர்மா தானே. அப்போ மறுபடியும் என்ன ஆகுது? கர்ம பலனில் இன்னும் நம்ம அடாப்ட் தான் பண்ணுறோம். அதனால் எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுக்கு ஏதாவது கெடுதல் வந்துச்சு அப்படின்னா கூட நம்ம அது என்னோட கர்மானால வருதுன்றதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அதுவும் 13 சாப்டர் படிக்கும்போது நல்லபடியாக தெரிஞ்சிடும். எனக்கு ஏற்படும் நல்ல மற்றும் தீயவை என்னுடைய முன்னேற்றத்திற்காக பகவானால் ஏற்படுத்தப்படும் பக்குவமான திட்டம் அப்படின்னு நம்ம உணரணும், சரிங்களா?
இப்போ நம்மள எல்லாம் இதில் கொண்டு வந்து விட்டுருக்காங்க பகவான் பானஃபைட் பரம்பராவில் நல்லபடியாக. அதுவும் ரொம்ப ஈஸியான ப்ராசஸ்ஸு, ஹியூமன் லைஃபு, இதெல்லாம் நம்ம ரொம்ப நல்ல விஷயம் இல்லைங்களா? நம்ம லைஃப்பில் நம்ம நினச்சி பார்த்தோன்னா ஹியூமன் பர்த் ரொம்ப நல்ல விஷயம். பானஃபைட் பரம்பராவில் பகவத்கீதை லேர்ன் பண்ணுறோம், நல்ல விஷயம். குரு கிடச்சிருக்காங்க, நல்ல விஷயம். இதெல்லாம் நல்ல விஷயம்னா என்ன, ரொம்ப பெரிய சுக்ருதி. எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கு, நமக்கு யாருக்குமே கிடைக்கல இல்லையா? அது அதோட இம்பார்ட்டன்ஸு தெரியாமலாம் அனிமல் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காங்க ஹியூமன் ஃபார்மில் இல்லையா? ஆனால் நம்மளுக்கு நல்லபடியாக இதெல்லாம் கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நல்ல விஷயத்தில் நம்ம வந்து பகவான் என்ன பிறப்பிறப்பு சுழற்சிலேருந்து வெளியில் கொண்டு வந்து சோல்ன்ற நிலையில் பக்தி மார்க்கத்தில் வைகுண்டம் கோலகம் போகிறதுக்கு பகவான் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்படி நம்ம எடுத்துக்கணும். அது நம்மளுக்கு ஏதாவது இடர்பாடு வருது அப்படின்னா குந்தி மகாராணியோட ப்ரேயர்ஸ் நம்ம நினைக்கணும். சரிங்களா? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திரும்ப திரும்ப கஷ்டத்தை கொடுங்க எனக்கு. ஏன்னா அப்பதான் நீங்க எங்க கூடவே இருக்கீங்க. உங்களை என்னால பார்க்க முடியுது. உங்களை பார்க்க பார்க்க தான் எனக்கு வந்து பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வர முடியும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதனால துன்பம் அப்படின்றது இப்போ பார்த்தீங்கன்னா, பாண்டவர்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டாங்க. இல்லையா? குந்தி மகாராணி அதுவும் அவங்களுக்கு ஹஸ்பண்டும் இல்ல. அந்த வகையில அவங்க தனியா 5 குழந்தைங்கள வச்சுட்டு, அதுவும் எந்நேரத்துல அவங்கள யாரு வந்து ஆபத்து குடுப்பாங்க அப்படின்றது வேற ஒரு ஒரு நிம்மதியா இருந்தாங்களான்னா கிடையாது. கௌரவர்களால எப்ப அவங்க குழந்தைங்களுக்கு ப்ராப்ளம் வரும். அதுவும் சின்ன சின்ன ப்ராப்ளம்னா வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறது, பாய்சன் குடுக்கறது. அப்போ ஒரு அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப வேதனையா இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு க்ஷணமும் தன்னோட குழந்தைங்களோட பாதுகாப்ப நினைச்சிருக்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கும். ஸோ அந்த அந்த மாரி நேரத்துல எல்லாம் பகவான் அவங்களோட அ கூட இருந்து போர்க்களத்துலயும், குருஷேத்திரத்திலயும் அவங்க கூடவே இருந்து, அவங்கள எப்பயுமே புரொடெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க இல்லையா? ஸோ, அப்ப அதான் குந்தி மகாராணி வேண்டி ப்ரேயர்ல இருக்கும். கஷ்டங்கள திரும்பி திரும்பி குடுங்க. அப்பதான் நாங்க உங்கள பார்க்க முடியும். அப்பதான் எங்களுக்கு பிறப்பிறப்பு சுழற்சி வராது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க அவங்களோட ஸ்லோகத்துல, ப்ரேயர்ஸ்ல. ஸோ, அதனால கஷ்டம் வருதுன்னா கூட நம்ம வந்து அது வந்து பகவானோட அனுகிரகமா பார்க்கணும். டிவோட்டீஸ் அப்படிதான் எடுத்துப்பாங்க. சரிங்களா? இப்ப பிரபுபாதாவுக்கு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு ரொம்ப நல்ல லைஃப் ஸ்டைல் அவங்களுக்கு இருந்தது. சரிங்களா? அவங்களோட பிசினஸ்லாம் ரொம்ப ஃப்ளரிஷ்டா இருந்தது. ஃபேமிலி இருந்தது. சரிங்களா? எல்லாமே ரொம்ப நல்லபடியா போயிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தா ஒரு கட்டத்தில ஃபேமிலி சப்போர்ட்டிவா இல்ல. அப்புறம் வந்துட்டு அவங்க வந்து ரொம்ப பிசினஸ் ரொம்ப டல் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்படி அவங்க வந்து நெறைய சிரமத்த பார்த்தாங்க. அது பாகவத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற ஏதாவது நம்ம அட்டாச்சான விஷயம்லாம் நம்மள விட்டு பிரியுது அப்படின்னா, அது வந்து பகவானோட அனுகிரகம் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா பகவான் வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கு ஒரு ஸ்டோரி கூட உண்டு. ஒரு வயதான பாட்டி ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு பசுமாடு மட்டும் வச்சிருந்தாங்க. கிருஷ்ணாவுக்கு ரொம்ப பக்தி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு தடவ பகவான் வந்து அர்ஜுனனோட அவங்க வீட்டுக்கு போனாங்க. அப்ப அந்த அ பெண்மணி ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. பகவானுக்கு நல்லபடியா வரவேற்பெல்லாம் குடுக்குறாங்க. அன்ப வந்து வெளிப்படுத்துறாங்க. திருப்பி அவங்க வந்து வந்த உடனே கொஞ்ச நேரத்துல அந்த பசுவும் இறந்து போயிடுது. சரியா? அப்ப அர்ஜுனன் கேட்பாங்களாம். அந்த பாட்டிக்கு இருந்த ஒரே ஆத்தாரம் அந்த பசு தான். அதையும் ஏன் எடுத்தீங்க? இப்ப பாருங்க அவங்க ரொம்ப தனியா சிரமப்படுறாங்க அப்படின்னு. இந்த உலகத்துல அவங்க இருக்கிறதுக்கு அந்த ஒண்ணு தான் ஆதாரமா இருந்தது. அதையும் நான் எடுத்துட்டேன். இனிமே அவங்க என்கிட்ட வந்துருவாங்க. அப்ப அது வந்து ஒரு மெர்சி. சரிங்களா? அனுக்கிரகம். ஆசீர்வாதம். பரீட்சித் மகாராஜருக்கு 7 நாள்ல மரணம்னு வந்துச்சு. அப்ப அது என்ன, அவங்க அவ்ளோ கிரேட் டிவோட்டி. ஊம்ல இருந்தப்பயே பகவான் அவங்கள புரொடெக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையில ஒவ்வொரு க்ஷணமும் அவங்க கிரேட் டிவோட்டியா இருந்தாங்க. பகவானும் அவங்கள புரொடெக்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனா 7 நாள்ல மரணம்ன உடனே அவங்க என்ன பண்ணல? வருத்தப்படல. அது என்ன எடுத்துக்கிட்டாங்க. அது எம்பரர் அவங்க. இல்லைங்களா? சும்மா ஏதோ ஒரு நார்மலா இருக்கிறவங்கன்னு இல்ல. எம்பரர். அப்படின்னும்போது ஏன்னா, இப்ப எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன சின்ன ஒரு அசட் இருக்கும். குழந்தைங்க இருப்பாங்க, ஃபேமிலி இருக்கும். அத விட்டு போட்டு, இன்னும் என் பிள்ளைங்கலாம் நல்லா செட்டில் ஆகுற வரைக்கும் நான் இருக்கணும். அப்படின்னு நம்ம மனசுல தோணும் இல்லையா? பார்த்து பார்த்து ட்ரீம் ஹவுஸ் கட்டணும். அதுல நான் இன்னும் வசிக்கவே இல்ல. அதுல இன்னும் கொஞ்ச காலம் நான் வசிக்கணும். இப்படிலாம் நம்மளுக்கு ஏதாவது ஒரு எண்ணம் வரும் இல்லைங்களா? ஆனா பரீட்சித் மகாராஜர் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ பெரிய எம்பரர், வெல்த்து, அந்த மரியாதை, அந்த இது அ எல்லாமே ஃபேமிலி எல்லாமே அவங்களுக்கு வந்து பூர்ணமன். ஆனா ஒரு க்ஷணத்துல எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்ணாங்க? போய் கங்கையில உட்காந்து பாகவத சுகதேவ கோஸ்வாமிகிட்டன்னு கேட்டு முக்தி அடைஞ்சாங்க. அந்த 7 நாள் மரணம்ன்ற அந்த கர்ஸ் அவங்க வந்துட்டு நான் டிவோட்டி ஆச்சு. எனக்கு எப்படி ஆச்சு? இல்ல ஏதாவது ஒரு வருத்தம் இதெல்லாம் விட்டு போறோம். எதுவுமே இல்ல. அதுதான் டிவோட்டியோட அந்த ஒரு நிலை. அத எப்படி எடுத்துப்பாங்கன்னா, எனக்கான அனுகிரகம் அது. இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்லேருந்து பர்த், டெத், லைஃப் சைக்கிள்லேருந்து பகவான் என்ன விடுவிக்கிறாங்க. அது பகவானோட மெர்சி. இப்ப நமக்கு பகவான் அந்த மாரி கஷ்டத்த குடுத்து நம்மள வந்துட்டு மெர்சி பண்ணல. நமக்கெல்லாம் நல்லத குடுத்து மெர்சி பண்றாங்க. என்னன்னா, ஆ
எல்லாமே இப்போ நம்மளுக்கு சரீரம், ஹியூமன் லைஃப் இருக்கு, உடம்பும் நல்லா தான் இருக்கு இல்லையா? பகவானோட அனுகிரகத்துல சந்தர்ப்ப சூழ்நிலையும் பகவத்கீதையெல்லாம் படிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. பானஃபைட் பரம்பரா, பர்த் டெத் லைஃப் சைக்கிள்லேருந்து வெளியில வா, நம்மள வந்து சிரமப்படுத்தி வர சொல்லல, எல்லாமே கொடுத்து வா அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா நல்லபடியா பக்தி பண்ணிடணும். சரிங்களா? அப்ப எனக்கு ஏற்படும் நல்லது மற்றும் தீயவை என்னுடைய முன்னேற்றத்துக்காக பகவானால் ஏற்படுத்தப்படும் பக்குவமான திட்டம். பகவானை பார்த்திருக்கியான்னு கேட்பாங்க நிறைய பேர் நம்மளை பார்த்து. இதுவே பகவானோட அனுகிரகம் தான். பகவானோட ஹேண்ட், அவங்களோட மர்சி தான் நம்ம வந்து ரியலைஸ் பண்ணணும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம ரியலைஸ் பண்ணோம்னா பகவான் எப்பவுமே நம்ம கூட இருக்கிறது நம்மளால உணர முடியும். இப்போ இந்த சுச்சுவேஷன் நம்மளாம் ஒன்றா இருக்கோம்ல, இதுவே வந்து ஒரு கிரேட் மர்சி பகவானோடது. சரிங்களா? அடுத்தது மாதாஜி 12.15 ஸ்லோகம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சிவகாமி மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிவகாமி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிங்க மாதாஜி நீங்க. சிவகாமி மாதாஜி நீங்க படிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுஜாதா மாதாஜி நீங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। நான் படிக்கட்டும் மாதாஜி. यस्मान्नो द्विजते लोको लोकान्नो द्विजते च यः हर्षामर्षभयोद्वयके मुक्तो य च मे प्रियः। யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கிறானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரி போல். அடுத்தது இதில் நம்ம என்னெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா, யாருக்கும் தொல்லை கொடுக்காம இருக்கணும் நம்ம. அது மாதிரி நம்மளையும் யாரும் தொந்தரவு பண்ணாமல் பார்க்கணும். சரிங்களா? நம்ம பக்தி பண்ணுறதையும் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்மளோட கான்ஷியஸ்னஸ்ஸை நம்ம வந்து எப்பயுமே பியூராக வச்சுக்கிறதுக்கு நம்ம தான் பிரயத்தனம் பண்ணணும். சரிங்களா? ஏன்னா நம்ம கொஞ்சம் நேரம் யார்கிட்டயாவது பேசினாலும் என்ன பண்ணிடுவாங்க, நம்மளை கண்டாமினேட் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் போறிய, இதுலலாம் என்ன இருக்குது, இதெல்லாம் என் நம்பரு, இந்த கிளாஸ், இது பதில் நீ வேறு ஏதாவது பண்ண. எனக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, பகவத்கீதை நீ இப்பெல்லாம் சொல்லி தெரியாது, பேசாமல் காசு வாங்கிட்டு சொல்லி கொடுத்தா என்ன அப்படின்லாம் சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ அதெல்லாம் வந்து என்னன்னா பகவானோட உபதேசம், நம்ம நன்மைக்காக கொடுத்தது. அதுல நம்ம என்ன நடுவுல வந்துட்டு நம்ம வந்துட்டு அதை வந்து பண்ண முடியும் இல்லையா? ஸோ அதனால பேசுறவங்க அந்த இன்டென்ஷன் நம்ம கிட்ட பேசுவாங்க. அப்ப நம்ம என்ன ஆயிடக்கூடாது, எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம கான்ஷியஸ்னஸ் நம்ம எப்பயுமே ரொம்ப பாதுகாப்போட வச்சுக்கணும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். அதனால யாராலும் நம்மளும் தொந்தரவு செய்யப்படாம இருக்கணும். அது மாதிரி நம்மளும் யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. பக்தர்களோட அசோசியேஷன் ஆகும்போது கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் நல்லபடியா இருக்கணும். இல்லாதவங்க கிட்ட எவ்வளவு பழகணுமோ அவ்வளோ பழகுனா போதும். சரிங்களா? அந்த அளவு. ஸோ யாருக்கும் நம்மளும் தொல்லை கொடுக்கக்கூடாது, யாராலும் தொந்தரவும் படக்கூடாது. இன்ப துன்பம் பயம் மற்றும் ஏக்கம் இது எல்லாத்துலயும் சமநிலையோட இருக்கணும். ஏன்னா இது எதுவுமே ஆத்மா ரிலேட்டட் கிடையாது. ஆத்மாவுக்கு இந்த ஜட உலகத்துல இன்பம் துன்பம் பயம் ஏக்கம் இதெல்லாம் உண்டானா கிடையவே கிடையாது இல்லைங்களா? அது எப்பயும் பிளிஸ்ஃபுல்லா இருக்கும் பக்தியில. அப்போ இதெல்லாம் சரீரம் சார்ந்த விஷயம். அதனால அதெல்லாம் சமநிலையோட இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து பகவான் வந்து சொல்றாங்க. சரிங்களா? இது இந்த ஹரிதாஸ் தாக்கூரோட ஒரு பாஸ்ட் டைம். இது உங்க எல்லாருக்கும் இது ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 7th சாப்டர்ல பார்த்துருப்பீங்க. சரிங்களா? சாரி 5th சாப்டர்ல. ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் தொல்லை கொடுப்பதில்லை, யாராலும் தொந்தரவு செய்யப்படுவதில்லை, பக்தர்கள் எப்போதும் கிருஷ்ணரில் மூழ்கியுள்ளார்கள் அப்படி நம்ம இங்க பார்க்குறோம். இந்த ஸ்டோரியில என்னன்னா, ஒரு ப்ராஸ்டியூட் இருப்பாங்க. அவங்க வந்து ஹரிதாஸ் தாக்கூரை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும்னு ஒருத்தவங்க அனுப்பியிருப்பாங்க அவங்கள. சரிங்களா? ஹரிதாஸ் தாக்கூர் வந்து நாமாச்சாரியா. அவங்க வந்து ரொம்ப நல்லபடியாக சாண்டிங் நிறைய பண்ணுவாங்க. 3 lakhs டைம்ஸ் வந்துட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லுவாங்க ஒரு நாளைக்கு. சரிங்களா? அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப 22 ஹவர்ஸ் வந்து சாண்டிங்லேயே அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதுவும் அப்சார்ப்டு சாண்டிங். சரிங்களா? அப்படி. அப்போ அவங்கள வந்து அவங்களோட ஃபேமை வந்துட்டு குறைக்கணுன்றதுக்காக ஒரு பெண்மணி அனுப்புவாங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்துட்டு தன்னோட விருப்பத்தை அவங்க கிட்ட சொல்லுவாங்க. நான் சாண்டிங் முடிச்சுட்டு வரேன், என்னோட ப்ரிஸ்கிரைப் ரவுண்ட் அப்படின்வாங்க. சரி ஓகேன்னு இவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை கேட்டுட்டே இருப்பாங்க. அதுவும் அப்சார்ப்டு சாண்டிங் வேற இல்லைங்களா? இவங்க வந்து பிரம்மாவோட இன்கார்னேஷன் ஆக்சுவலாக ஹரிதாஸ் தாக்கூர் அப்படின்றவங்க. அது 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 ஒரு பியூர் டிவோட்டி ஜபம் பண்ணும்போது அது கேட்கும்போது என்ன ஆகும், கண்டிப்பாக ஹார்ட் மெல்ட் ஆகும் இல்லைங்களா? ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் வருவாங்க. அன்னைக்கு வந்துட்டு விருப்பத்தை சொல்லுவாங்க. இன்னைக்கு எனக்கு சாண்டிங் இருக்குது, முடிச்சுட்டு நான் உங்களோட விருப்பத்தை நிறைவேறு. அப்பயும் பார்த்தீங்கன்னா சாண்டிங் பண்ணுவாங்க.
இது அவங்களும் கேட்பாங்க. அன்னைக்கும் நாள் முடிஞ்சிடும். அடுத்த நாள் வாங்கன்னுவாங்க. அடுத்த நாள் வருவாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா, இவங்க பியூர் டிவோட்டியா மாறிடுவாங்க. சரிங்களா? இவங்க சாண்ட் பண்ண ஆரம்பிச்சுருவாங்க அதுக்கப்புறம். ஸோ அதுதான் அந்த அட்ராக்ஷன் அப்படின்றது. எப்பயுமே வந்து பக்தர்கள் கிட்ட நம்ம பழக பழக நம்மளுக்கு பக்தியில இன்னும் நல்லா முன்னேற்றம் அடையறதுக்கு அந்த ஆர்வம் வந்து ஏற்படும் அப்படின்றது. 12.16 ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வாசிச்சு கொடுங்க हरे பிரபுஜி. कृष्ण ஹரே माता जी। கிருஷ்ணா பிரபுஜி பஞ்சாங்க हरे कृष्ण माता जी। வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிச்சு கொடுங்க. उदास भक्ति வாய்ஸ் பிரேக் ஆகுது பிரபுஜி. உள்ளானும் இருந்து எனக்கு வாய்ஸ் हरे கேக்குதா? कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல், சாதாரண செயல்னா ஜட விஷயங்கள், சரிங்களா? அது சார்ந்து இல்லாம உணவு உடுக்க இருக்க இடமே பிரதானமா, சரிங்களா? நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா இனபிருத்தி பண்ணணும், நல்லா வந்துட்டு நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கணும். அப்படியே வாழ்க்கையை வாழாம எப்படி இருக்கணும்? ஸ்பிரிச்சுவலா, ஆத்மா ரிலேட்டடா, பக்தி மார்க்கம் நம்ம வாழ்க்கை நம்ம கொண்டு போகணும், சரிங்களா? தூய்மையான, நிபுணனான, கவலைகள் இன்றி ஆத்மாவில் நம்ம இருந்தோம்னா நம்மளுக்கு இந்த ஜடவுலகத்தில் ஏதாவது கவலை இருக்கும்னா இருக்காது, சரிங்களா? எல்லா விதமான வலிகளையும் வலிகளிலிருந்தும் விடுபட்டவனாக. வலி வேதனை எதனால வருது? எல்லாம் நம்மளோட கர்மானால, இல்லைங்களா? ஸோ அதை நம்ம தாங்கிக்க பழகணும். அதுதான் அங்க, சரிங்களா? நான் எங்கேயோ பண்ணேன் தப்பு, அதனால எனக்கு இந்த கஷ்டம் வந்திருக்கு. அதை நம்ம உடனே ரியாக்ட் பண்ணாம, நம்மளுக்கு அந்த கஷ்டத்தை கொடுத்தவங்கள மறுபடியும் ஹர்ட் பண்ணாம நம்ம என்ன பண்ண, அதை வந்து நம்ம வந்து தாங்கிக்கணும். அந்த டாலரன்ஸ் நம்ம செகண்ட் சாப்டர்லேயே இதை நம்ம நல்லபடியாக பார்த்துருப்போம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து டாலரேட் பண்ணிக்கும் போது, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ, பலனை எதிர்பார்த்து செயல்கள் செய்யாம இருக்காங்களோ, அத்தகைய பக்தனை வந்து எனக்கு ரொம்ப பகவான் சொல்றாங்க. அடுத்து இதில் நிபுணனா இங்க நம்ம என்ன பார்த்தோமோ அதுதான் நம்ம இங்கேயும் பார்க்குறோம். ஓகேங்களா மாதாஜி? 12.17 ஸ்லோகம் மாதாஜி. உஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. உஷா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிச்சு கொடுங்க. யார் மாதாஜி பேசுறா? நான் சொல்லட்டா? வாசிச்சு கொடுங்க. யோன ந கிருத்யதி ந த்வேஷ்டி நக்ஷோத் சதீன கங்ஷதி சுபாசுப பரிக்ரீத்யாகி பக்திமான் யாசமே பிரியஹ. எவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்பப்படுவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கிறானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரிபோல். அப்ப யார் ஒருத்தவங்க ரொம்ப மகிழ்ச்சியா, அதாவது மகிழ்ச்சி வரும்போது ரொம்ப அதுல ப்ரைடா இல்லாம, துன்பப்படும் போது ரொம்ப வருத்தப்பட்டு பகவானை நிந்திச்சு எல்லாரையும் ரொம்ப வாழ்க்கையில கஷ்டம் வந்துச்சுன்னா அடுத்தது என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னா, அது வரைக்கும் பகவத்கீதை வாசிக்கணும், பாகவதம் வாசிக்கணும், நம்ம பக்தி பண்ண அதெல்லாம் தெரியாது. ஆனா கஷ்டம் வந்துருச்சுன்னா மட்டும், சந்தோஷமா இருக்கும்போது ஹாப்பியா என்ஜாய் பண்ணிடுவோம் இல்லையா? கஷ்டம் வந்துச்சுன்னா மட்டும் பகவானுக்கு வந்துட்டு என் மேல கருணை இல்லை, அவங்களுக்கு வந்துட்டு என் மேல இரக்கம் இல்லை, அப்படி இப்படின்னு எல்லாம் புலம்ப ஆரம்பிச்சிடுவோம் இல்லையா? ஸோ அது மாதிரி துன்பப்படும்போது தோண்டு போறது, அதே மாதிரி மகிழ்ச்சி வரும்போது அகங்காரத்துல இருக்கிறது, இது எதுவுமே வந்துட்டு சரியான ஒரு விஷயம் கிடையாது, சரிங்களா? ரெண்டுத்தையுமே நம்ம வந்து சமமா பார்க்கணும். ஆத்ம நிலையில இருக்கிறது, சரிங்களா? அப்புறம் வந்து புலம்புறது, இதெல்லாம் ஒரு டிவோட்டிஸ் பார்த்தீங்கன்னா எப்பயும் அதை வந்து பண்ணவே மாட்டாங்க, சரிங்களா? எனக்கு இது கிடைக்கல, அது கிடைக்கல, என்னால் இதை முடியல அப்படின்னு என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் பக்தியில கொண்டு வரணும், அவ்வளவுதான் அவங்களுக்கு தெரிஞ்சது, சரிங்களா? ஸோ அதனால புலம்புறது இல்லையா? அதுவும் நம்ம நிறைய டிவோட்டிஸோட வாழ்க்கையை பார்த்தோம்னா அவங்களாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சேலஞ்சஸ் இருக்கும். டிவோட்டிஸோட வாழ்க்கை, குந்தி மகாராணி வாழ்க்கையில, பாண்டவர்கள் வாழ்க்கையில, சரிங்களா? திரௌபதி அம்மா, இவங்க எல்லாம், அர்ஜுனன், பிரபுபாதோட வாழ்க்கையில, இப்படி நம்ம பார்த்தோம்னா அவங்களோட சேலஞ்சஸ்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் கூட வந்ததே கிடையாது, சரிங்களா? நம்மளை பொறுத்த வரைக்கும் பகவான் வந்து நல்லதெல்லாம் செஞ்சு நம்மளை வந்து பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளில கொண்டு வர பார்க்குறாங்க, சரிங்களா? அதுதான், அதுவே நம்ம ரொம்ப கிராட்டிடியூடோட நம்ம பண்ணணும், அதுதான் நம்ம ரியலைசேஷனாக இருக்கணும். ஸோ அதனால சிரமங்கள் வரும்போது இந்த
புலம்புறது, ஆசைப்படுவது இல்லையா? ஜட உலக விஷயங்கள் இன்னும் இந்த ஜட உலகத்துல எல்லாமே இருக்கிறதெல்லாம் டெம்பரவரி. ஆனா உண்மைன்ற மாதிரியே காமிக்குது இல்லையா? மாயா உலகத்துல, மாய சக்தியில எல்லாமே டெம்பரவரி. சரீரத்துல இருந்து நம்மளை சுத்தி உள்ளதெல்லாம். ஆனாலும் ஏன்னா இருக்கும்போது எதுவுமே நம்மளது இல்லை. ஆனா இருக்கிற வரைக்கும் எல்லாம் என்னதுன்னு நினைக்கிறோம். அப்ப அது என்ன ஆகுது? அது டெம்பரரி பெர்மனன்ட் காமிக்குது இல்லையா? இல்யூஷன். ஆனா அதுல நம்ம நம்ம அதை தெரிஞ்சுட்டு விடுதலை ஆகணும்ல. ஆனா திரும்பி அதுலயே போய் விழுந்துட்டு இருக்கிறது, ஆசைப்படுறது. சரிங்களா? மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை, இந்த ரெண்டுமே வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அது மங்களம் அமங்கலம் இல்லை. பகவான்னாலே பியூரஸ்ட், பகவான்னாலே மங்களம் தான். சரிங்களா? அதுல அமங்கலம்ன்ற வார்த்தைக்கு இடமே கிடையாது. சரிங்களா? இறப்புமே அதுல வந்து மங்களம் தான். ஏன்னா நம்ம இறக்கும்போது டிவோட்டிஸ் என்ன பண்றோம்? நம்ம பகவான் நோக்கி தானே போறோம், இல்லைங்களா? இதே ஒரு நான் டிவோட்டிஸ்ட போய் இறப்புன்னா பேசாத, எதுக்கு இப்போ அபசகுணமா பேசுறேன் அப்படின்னுவாங்க இல்லையா? நம்ம என்ன பண்றோம்? அது ஒரு எக்ஸாம், நம்ம நல்லபடியா எழுதணும், நம்ம ப்ராக்டிஸ் பண்ண, பக்தி பண்ண, நம்ம பகவான் லோகத்தை போகிறதுக்கு அது ஒரு மார்க்கம் அப்படி நம்ம வந்துட்டு இருக்கிறோம், இல்லைங்களா? ஸோ அதனால நம்ம வந்துட்டு எல்லாமே நம்மளுக்கு வந்து ஆஸ்பிஷியஸ் தான். கிருஷ்ணாலே ஆஸ்பிஷியஸ். ஸோ இந்த மாதிரி இருக்கிற பக்தன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத பகவான் நீங்க குறிப்பிடுறாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? என்னுடைய மகிழ்ச்சி கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதில் உள்ளது. அவருக்கு சேவை செய்வது என்னுடைய ஒரே ஆசை அப்படின்றது நம்ம இருக்கும். ஏன்னா இப்ப பிரகலாத் மகாராஜர் அப்படிதானே இருந்தாங்க. எப்பயும் பகவானுக்கு பக்தி பண்ணிட்டே இருந்தாங்க. அவ்வளவுதான். நம்மளோட ஒரே ஒரு வேலை என்னன்னா, கிருஷ்ணாவை திருப்தி பண்ணும். நான் என்ன திருப்தி பண்ணிக்கிறேன் அப்படின்றத விட கிருஷ்ணாவை நான் திருப்தி பண்ணும்போது அது என்ன ஆயிடுது? நம்மள எலிவேட் பண்ணுது. சரிங்களா? கிருஷ்ண உணர்வு ஒன்றுதான் இந்த பௌதிக உலகின் ஒரே மங்களகரமான விஷயம். அப்ப மங்களகரமான விஷயம்னா என்னன்னா, நம்மளுக்கு ஏதோ ஒரு நல்லது நடந்துருச்சு அப்படின்னு. அதெல்லாம் இல்ல. நம்ம வந்து பக்தி பண்றோமா, அப்ப நம்மளுக்கு எப்பயுமே மங்களகரம் தான். சரிங்களா? அதுல கஷ்டம் வந்தாலும் நம்ம என்னன்னு பார்த்துட்டோம். அது பகவான் கொடுக்குற அனுக்கிரகம் தானே நம்ம பார்த்தோம். இல்லைங்களா? அப்ப இதுதான் ஒரு பக்தனின் அணுகுமுறை. அப்ப எங்கேயாவது பக்தர்கள் வந்து சோகமாவோ இல்லைன்னா வந்துட்டு வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்களான்னா கிடையாது. நல்லது வந்தாலும் கிருஷ்ண பக்தி, கெட்டது வந்தாலும் கிருஷ்ண பக்தி. அவ்வளவுதான் அவங்கள பொறுத்த வரைக்கும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 18.19 ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீவித்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी ஹரே प्रणाम கிருஷ்ணா. माताजी மாதாஜி பிரணாஸ் மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரிபோ. समसष्टौ च मित्रे च तथा मानापमानयो शीतोषणसुखदुःखेषु समसङ्गविवर्जितः तुल्यनिन्दास्तु निर्मौनी सन्तुष्टो येन केनचित् அனிகேதஸ்திரமதிர் பக்திமான் மே பிரியோ நரஹா. எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம் இன்ப துன்பம் வெப்பம் குளிர் புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனைக் கொண்டும் திருப்தியுற்று தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தக மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே போல். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ இந்த ஸ்லோகத்தில் 18-19 என்ன பார்க்கணும்னா, எவனோ நண்பன் எதிரிகளை சமபாவித்து, ஆத்ம நிலையில நம்மளுக்கு ஃப்ரெண்டும் கிடையாது, எனிமியும் கிடையாது. எனிமினால் என்னது? நம்மளோட கர்மாவை தொலைக்கிறதுக்காக அவங்க வந்திருக்காங்க. நான் எங்கேயோ செஞ்ச தப்பான தவறான செயலுக்கு இவங்க மூலியமா அந்த கர்ம பலன் என்னை விட்டு போகுது அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? நம்ம நண்பர்கள்னும் போதும் அது வந்துட்டு நம்ம வந்து டிவோட்டியா பார்க்கணும். ஸோ அந்த வகையில எல்லாருமே எல்லாருமே ஆத்மாவா பார்க்கறது. சரிங்களா? அதுக்கப்புறம் மான அவமானம், இது ரெண்டுத்தையும் சமமா பார்க்கணும் அப்படின்றது. யாராவது நம்மளை அவமானப்படுத்திட்டா கூட நம்ம வந்து அதை வந்து அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணாம இருக்கிறது. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். எனக்கு அப்படிதான் இருந்தது. இன்ப துன்பம் வெப்பம் குளிர் புகழ்ச்சி இகழ்ச்சி இதெல்லாம் என்னன்னா டியூயாலிட்டிஸ். டியூயாலிட்டிஸ் எப்பயுமே சரீரம் சார்ந்த விஷயம்தான். எப்ப நம்ம டிஸ்கிரிமினேட் பண்றோமோ பிடிக்கும் பிடிக்காதுன்னு அப்பயே அதுல வந்து என்ன ஆயிடுது? சரீரம் வந்துடுது. சரீரம் சார்ந்த விஷயம். ஆத்ம நிலையில நம்மளுக்கு அந்த டியூவாலிட்டிஸே இருக்காது. சரிங்களா? மௌனம் அப்படின்றது என்னன்னா நம்மளோட தாட்ஸ் குறையணும். அதுதான். சரிங்களா? பேசாம இருக்கிறது கிடையாது. நம்மளோட தாட்ஸ் எப்பயும் நம்ம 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 நம்மன்னு ஒரு ஏதாவது ஒரு தாட் இருந்துகிட்டே இருக்குல்ல, இரிட்டேட்டிங்கா எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டு, அதுவும் நம்மளுக்கு தேவையில்லாத தாட்ஸ் நிறைய வரும்போது இரிட்டேட் ஆகும் இல்லையா? ஸோ அது மாதிரி தாட்ஸ்லாம் குறைக்கணும். எப்படி குறைக்கிறது?
மகானொரு நாமரூப குணலிலைகள் நினைக்கணும். நம்ம இன்னைக்கு என்ன வாசிச்சோம்? பகவான் பகவத்கீதையில எப்படிலாம் நம்மளை வந்து அடையலாம் எவ்வளோ காரணத்தோட சொன்னாங்க. நம்மளுக்கு இவ்வளோ நல்ல நல்ல விஷயம்லாம் கொடுத்துருக்காங்க. பர்த் டெத் லைஃப் சைக்கிள் இது வெளியில வரதுக்கு அதில் நம்ம எப்படி ப்ராக்ரஸ் ஆகலாம்? 16 சாண்டிங் நம்ம ஏன் இன்னும் பண்ணாமல் இருக்கோம்? நம்ம இன்னும் பண்ணணும். லெவல் 2லேயே நம்ம 16 ரவுண்ட்ஸ் பண்ணணும். நம்ம ஏன் வந்துட்டு 4 தான் பண்ணணும்? அதுக்கு மேலேயும் நம்ம பண்ணணும். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலையும் நம்ம வந்துட்டு பகவான் ரிலேட்டடாக நினைக்க நினைக்க அந்த தேவையில்லாத தாட்ஸ் இருக்குல்ல, அது அப்படியே குறையும். அப்போ மனம் என்ன ஆகும்? அமைதியாகும், மௌனமாகும். சரிங்களா? எதனை கொண்டும் திருப்தி உற்று கிருஷ்ணா கான்சியஸ் நம்ம வந்திருக்கிறதுக்கே பகவான் அனுமதி கொடுத்துருக்கிறது, அனுகிரகம் பண்ணிக்கிறது பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அதில் எந்த விஷயத்தில் நம்ம என்னென்னா திருப்தியோடு இருக்கிறது. சரிங்களா? தங்கம் இடத்திற்காக கவலைப்படாமல் இருப்பது. சரிங்களா? இது வந்து இந்த கோஸ்வாமிகள்லாம் அப்படி தான் இருப்பாங்க. அதாவது ரிஷிகள் முனிவர்கள்லாம் அடுத்த இடம் என்ன தங்கிறதுக்கு ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க. அவங்களாம் பசுவில் பால் கறக்கிற இடம் நேரம் வரைக்கும் தான் ஒரு இடத்துல இருப்பாங்களாம். பாகவத்தில் இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இருக்கிறது. ஆனால் கிரகஸ்த வாழ்க்கையில் சாத்தியம் இல்லை. பட் இருந்தாலும் இருக்கிறதே எனக்கு ட்ரீம் ஹவுஸ். நான் இதுலேயே ஒரு 100 இயர்ஸ் வரைக்கும் வாழணும் அப்படிலாம் யோசிக்காமல் நான் வந்துட்டு பக்தியில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். சரிங்களா? அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகைய மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். நாம் கடவுள் நமக்கு என்ன செய்கிறார் என்று நினைக்கக்கூடாது. இதுதான் நம்ம நார்மலாக வழிபாட்டு முறையில் என்ன இருக்கும் அப்படின்னா, தேவர்கள் வழிபாடு முறை இதெல்லாம் இருக்கு இல்லையா? இது வரைக்கும் சைல்ட்ஹுட்லேருந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணது என்னென்னா, உனக்கு மார்க் வேணுமா சாமி கும்பிடு, உனக்கு நல்லது ஏதாவது வேலை வேணுமா சாமி கும்பிடு, குழந்தைக்கு கல்யாணம் ஆகணுமா சாமிக்கு ஒரு வேண்டுதல் வை, இப்படியே சொல்லி சொல்லி தான் என்ன ஆச்சுன்னா வளர்த்துருக்காங்க இல்லையா? ஆனால் அப்படி கிடையாது. பகவான் நமக்கு என்ன செய்வாங்க அப்படின்றத பார்க்கக்கூடாது. நம்ம பகவானுக்கு என்ன செய்யணும் அப்படிதான். எனக்கு வந்துட்டு நல்ல மார்க் வாங்கணும், எனக்கு வந்து வேலை கிடைக்கணும், எனக்கு இதெல்லாம் சாமி செய்யணும், ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு போவோம்ல கோயிலுக்கு போகும்போது இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் பிஸ்னஸ் இல்லாமல் கடவுள் நமக்கு என்ன செய்வார்னு நம்ம பார்க்கக்கூடாது. நம்ம என்ன இன்னைக்கு கைங்கரியம் பண்ணணும் அதுதான் நம்ம வந்து பார்க்கணும். பகவானை ப்ளீஸ் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படி நம்ம வந்துட்டு பார்க்கணும். சரிங்களா? அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்துட்டு நல்ல வந்துட்டு ஒரு மாற்றம் கொடுக்கும் கிருஷ்ண பக்தியில் நமக்கு. நம்ம லிஸ்ட்டே எடுத்துகிட்டு போக மாட்டோம். போகும்போதே கிருஷ்ணாவை எப்படி நம்ம ப்ளீஸ் பண்ணலாம், நம்ம சேவையில் நம்ம கோயிலில் என்ன சேவை பண்ணி நம்ம கிருஷ்ணாவை நம்ம ப்ளீஸ் பண்ணலாம். அப்படி தான் நம்ம ஏந்திரிக்கிறதுலேருந்தே நம்மளோட நாளே அப்படி தான் இருக்கும். சரிங்களா? நான் கிருஷ்ணாவை எப்படி நான் ப்ளீஸ் பண்ணலாம், அதுதான் நம்மளோட ஆதாரமாக நம்மளோட தாட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதுதான் அது மாதிரி நம்ம வந்துட்டு சாமியை பார்க்கணும்னு இல்லை, நம்ம செய்கிற சேவா நம்மளோட ஹம்பிள்னஸில் பகவான் பார்க்கணும். யாருப்பா இந்த டிவோட்டி, பரவாயில்லையே எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்காங்களே அப்படின்னு அந்தளவு நம்மளோட சேவா இருக்கணும். பகவான் நம்மளை பார்க்குற அளவுக்கு கவனிக்கிற அளவுக்கு அந்த ஹம்பிள்னஸ் இருக்கணும். சரிங்களா? இதுதான். ஸோ கிருஷ்ணருக்கு பிரியமான குணங்கள் தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? தனது நடத்தை பிற உயிரினங்களிலிருந்து வெளிப்படுத்தும் நடத்தை, நிகழ்வுகளை எதிர்கொள்ளும் விதம், பகவானிடம் வெளிப்படுத்தும் நடத்தை, இதெல்லாம் தான் ஓவரால நம்ம பார்க்கறது. உரிமையாளர் என்ற உணர்வு இல்லாமல் இருக்கிறது, அகங்காரம் இல்லாமல் இருக்கிறது, எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு, ஏன்னா துன்பம்னாலே அது ஜட உலக விஷயம்தான், அதுலேருந்து விடுபட்டு இருக்கிறது. இந்த ஜட உலகத்தையே இன்னும் நான் எப்படி ஆளலாம், நான் எனதுன்ற எண்ணத்தில் அதெல்லாம் துறந்து இருக்கணும். சரிங்களா? ஸோ அதுதான் நம்ம பார்க்குறோம். பொறாமை இல்லாமல் இருக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். சமமாக இருக்கணும் எல்லாத்துலேயும், ஆத்ம நிலையிலேருந்து எல்லாத்துலேயும் சமமாக இருக்கணும். ஏற்கனவே நம்ம 5th சாப்டரில் அதை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? கவலை அப்படின்னாலும் அது வந்து சரீரம் சார்ந்த விஷயம்தான். மௌனம், அமைதியாக மனம் அமைதியாக இருக்கிறது. சரிங்களா? எல்லாத்துலேயும் திருப்தியோடு இருக்கிறது. என்ன கிடைச்சிருக்கோ இதை விட இன்னும் என்ன அனுகிரகம் பண்ண முடியும்? இப்போ நம்ம அப்படி தான் யோசிக்கணும். பகவத்கீதை வாசிக்கிற பிராப்தம் குரு கொடுத்துருக்காங்க, பானஃபைட் பரம்பரா கொடுத்துருக்காங்க, நல்ல ஹியூமன் சரீரம் கொடுத்துருக்காங்க இல்லையா? யாரையும் நம்ம டிபெண்ட் பண்ணுற மாதிரி வாழ்க்கை பகவான் நமக்கு கொடுக்கல. இதை விட வேறு என்ன இன்னும் நம்மளுக்கு திருப்தி இல்லாத வாழ்க்கைன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும் இல்லையா? திருப்தியோடு இருக்கணும். மன்னித்தல், தூய்மை. மன்னித்தல்ன்றது நமக்கு நம்மளே செஞ்சுக்கிறது நல்லது. சரிங்களா? நம்ம ஏதோ அவங்கள போனால் போதும் மன்னிக்கிறோம் இல்லை, அவங்கள மன்னிக்கிறதுனால நம்மளுக்கு அந்த இது இருக்காது, இரிட்டேஷன் இருக்காது. சரிங்களா? இவங்க பண்ணிட்டாங்களே அதனால் மன்னிக்கிறது, தூய்மை, நிபுணனாக இருக்கிறது, புலம்புறது இல்லாமல் இருக்கிறது. சரிங்களா? இதெல்லாம் எனக்கு கிடைத்த சூழ்நிலை எனது தகுதிக்கு அதிகமே, அதான். சரிங்களா? இப்போ நமக்கு கிடைச்ச இந்த விஷயம் எல்லாமே நான் என்ன சுக்ருதி பண்ண பகவானே, இத்தனை ஜீவராசிகள் இருக்காங்க அமீபாவிலேருந்து. சரிங்களா? இத்தனை ஜீவராசிகள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத பிராப்தம் நான் என்ன அப்படி பண்ணிட்டேன், எனக்கு வந்து
பர்த்டேத் லைஃப் சைக்கிள்லேருந்து வெளியில் வர இந்த ஒரு பிராப்தத்தை அதுவும் பானஃபைட் பரம்பரையில் குரு மூலியமாக கொடுத்துருக்கே பகவானே, என்னோட தகுதிக்கு இது ரொம்ப அதிகம் அப்படின்ற ஃபீல் நம்மளுக்கு எப்படி இருந்ததுன்னா இன்னும் நல்ல பக்தியில் நம்மளால முன்னேற முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 20 ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. பக்தி தொண்டு எனும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஸோ இப்போ நம்ம 13லேருந்து 19 வரைக்கும் பார்த்ததெல்லாம் ஜட உலக விஷயங்கள்லேருந்து விலகி இருக்கிறது. சரிங்களா? அது தனித்தனியாக பார்த்தோன்னா அவமானத்தில் சமமாக இருக்கணும், நண்பன் விரோதி இருக்கக்கூடாது, எல்லாமே மௌனமாக இருக்கணும், நிறைய விஷயம் நம்ம பார்த்தோம் இல்லையா? எல்லாத்துலையும் விலகணும், தங்கும் இடத்திற்கு கவலைப்படக்கூடாது. அதெல்லாம் அப்படியே பெரிய கொஷின் வர முடியுமா அப்படின்ட்டு. ஆனால் இந்த ஸ்லோகத்தில் பார்த்தீங்கன்னா, பக்தி தொண்டும் என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி, சரிங்களா, யார் பக்தி பண்ணுறாங்களோ என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். இது வரைக்கும் பார்த்த ஸ்லோகத்துல எல்லாம் மிக பிரியமானவன் தான் பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி இருந்தால் எனக்கு மிக பிரியமானவன் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் யார் பக்தியில் ஈடுபட்டிருக்காங்களோ அவங்களை என்ன சொல்கிறாங்க பகவான் மிக மிக பிரியமானவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அதிகமாக பிடிக்கும். ஏன்னா பக்தியில் நம்ம ஈடுபடும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பார்த்துருக்கோம்ல, மனதை பகவான்கிட்ட செலுத்தி இன்டெலிஜென்ஸை பகவானுக்கு எப்படி பக்தி பண்ணணுன்றத கொண்டு வந்து புலன்களை பகவான்கிட்ட என்கேஜ் பண்ணுறோம். சாப்பிட்றோமா பிரசாதமாக சாப்பிட்றது, கேட்குறோமா கிருஷ்ண கதை கேட்குறது, இந்த மாதிரி நம்ம என்கேஜ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணிடுறோம், மெட்டீரியல் விஷயங்கள்லேருந்து விலகிடுறோம். அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்த அத்தனை குணமும் நம்மக்கிட்ட அதாவது அந்த தேவையில்லாத அந்த எதெல்லாம் கூடாதுன்னு பகவான் சொன்னாங்களோ அதெல்லாம் நம்மள விலகி போயிடும். எதெல்லாம் பகவான் எப்படிலாம் இருக்கணும்னு சொன்னாங்களோ அதெல்லாம் நம்மகிட்ட ஆட்டோமேட்டிக்காக பக்தியில் வரும்போது அத்தனை விஷயமும் அதாவது மெட்டீரியலாக ரினவுன்ஸ் ஆகி ஆத்ம நிலையில் என்னெல்லாம் பகவான் எப்படிலாம் இருக்கணும்னு சொன்னாங்களோ அந்த அந்த குவாலிட்டிஸோட நம்ம வந்துடுவோம். சரிங்களா? அதனால் நம்ம செய்ய வேண்டியது என்ன, கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்ணணும் த்ரூ பானஃபைட் பரம்பரை, த்ரூ குரு. சரிங்களா? அப்படி இருக்கிறவங்கள எனக்கு மிக மிக பிடிக்கும் அப்படின்னு பகவான் சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்னா பிரியமானவன்றதை விட மிக மிக பிரியமானவன்னா என்னது, பக்தி பண்ணும். அதை நம்ம பண்ணிடணும். பக்தினா என்ன, 9 வகையான பக்தி. அதில் ஏதாவது ஒன்று இல்லைன்னா 9 பேராசையோட 9ஐயும் பண்ணாலும் சந்தோஷம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம வந்து பக்தியில் ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்றது தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பில்வமங்கல டாக்கூர் எக்ஸாம்பிளை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அவங்க வந்து ரொம்ப சிறந்த ஒரு பக்தன். அவங்களோட பாஸ்ட் டைம்ஸு நிறைய இருக்குது. ஆனால் இப்போ டைம் கம்மியாக இருக்கிறதுனால நான் பில்வமங்கல டாக்கூர் அவங்க இருந்தப்போ என்ன நடந்ததுன்றதை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு பெண்மணி மேலே ரொம்ப ஈடுபாட்டோடு இருப்பாங்க. சரிங்களா? அவங்க பேர் சிந்தாமணின்னு. அவங்க ஒரு ப்ராஸ்டியூட்டு. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுன்னா அவங்களோட அப்பா வந்து இறந்து போயிடுவாங்க. அது ரொம்ப மழை பெய்கிற அதுவும் வெள்ளக்காடாக ஊரே இருக்கும். சரிங்களா? அப்படி வெளியிலே யாரும் வரல, அந்த அளவுக்கு வெள்ளக்காடாக இருக்குது. அந்த நேரத்துலையும் இவங்க நைட் என்ன பண்ணுறாங்கன்னா கிளம்பி அந்த பெண்மணியை பார்க்கறதுக்காக வராங்க. அதுவும் வந்துட்டு அவங்க அந்த பெண்மணி மழை வேற பெய்யுதா, ஒரு இருட்டா, அங்கே வந்து ஒரு கயிறு மாதிரி ஒன்று தொங்கும், அதை பிடிச்சி மேலே ஏறி வந்துடுவாங்க. கடைசியில் பார்த்தா அது பாம்பு. சரிங்களா? அது பாம்புன்றது கூட தெரியாமல் அந்த பெண்மணி மேலே உள்ள அந்த ஒரு தீவிர ஈடுபாட்டால் ஏறி வந்துடுவாங்க. அப்போ தான் அந்த பெண்மணி வந்து சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இன்னைக்கு வரமாட்டீங்கன்னு நினச்சேன், ஆனால் இந்த சரீரத்தின் மேலே உள்ள இச்சையினால் நீங்கள் வந்துட்டீங்க. ஆனால் இதையே நீங்கள் வந்து பகவான் மேலே வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா வந்திருக்கும் அப்படின்னு அவங்களே அப்புறம் அவங்களுக்கு குருவாயிடுறாங்க. சரிங்களா? அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு ரியலைசேஷன் வருது, இவ்வளோ சிரமப்பட்டோமே ஒரு சரீர இச்சைக்காக, ஆனால் இதையே நம்ம பகவான் விஷயத்தில் நம்ம கொண்டு போயிருந்தோம், பகவான் மேலே விருப்பப்பட்டு பக்தியில் நம்மளை ஈடுபடுத்தியிருந்தோம்னா அது உயர்ந்தது அப்படின்றதுனால அதுக்கப்புறம் அவங்க வந்து ரொம்ப சிறந்த டிவோட்டியாக இருக்காங்க. ரொம்ப சிறந்த டிவோட்டி. சரிங்களா? அவங்க அந்த பெண்மணி அவங்களுக்கு குருவாகவும் மாறுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? பக்தி தான் சிறந்ததுன்றதை நம்ம ரொம்ப நல்லபடியாக தெரிஞ்சுக்கிறோம். வாஞ்சா கல்பதருப்பஷ்ய கிருபா சிந்து பய வச்சா பதித்தானாம் பாவனி வைஷ்ணவ நம்ம ஆனந்த கொடி வைஷ்ணவ ஹரே கிருஷ்ண.